வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம். வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் காதலிக்கும் ஒரு பெண்ணை கனவில் திருமணம் முடிப்பது போல் கனா கண்ட ஒரு காதலன் தன் கண்ட கனவை தன் காதலியிடம் ஒரு கவிதையாக சொல்வது போல் இன்றைய கவிதை எழுதியுள்ளேன். வாருங்கள், கவிதைக்கு செல்வோம். கனா கண்டேன் தோழி, கனா கண்டேன் தோழி, மேலும் முழங்க நாதம் ஒலிக்க மணமேடையில் மணமகனாய் நான் இருக்க, பொன்னிற மேனியில் பட்டு சேலை உடுத்தி பிறை நிலா நெற்றியில் சிகப்பு பொட்டு வைத்து பூஞ்சுண்ணத்தில் செய்த கன்னத்தில் வண்ணம் தடவி, பூஞ்சுண்ணத்தில் செய்த கன்னத்தில் வண்ணம் தடவி, தங்க ஆபரணங்கள் மலர் மார்பை தழுவியிருக்க, செவிப்பூவும் நாசிப்பூவும் வைரத்தில் மின்ன, எண்ணத்தில் நீ என்னை என்ன, உன் கண்களில் அது மின்ன, மணிக்கழுத்தில் மலர் மாலை அணிந்து கொடியிடையில் மேகலை சுற்றி தண்டு கால்களில் தங்க கொலுசு மாட்டி, தேவதை போல் மணமகளாய் நீ நடந்து வர கனா கண்டேன் தோழி, தேவதை போல மணமகளாய் நீ நடந்து வர கனா கண்டேன் தோழி, திருமகள் போல் மணமகளாய் என் பக்கத்தில் நீ வீட்டிருக்க கனா கண்டேன் தோழி, மங்கள வாத்திய ஒளி வானை பிளக்க, மங்கள வாத்திய ஒளி வானை பிளக்க, மங்கள நாணை நான் கையில் எடுக்க, நாணத்தில் நீ தலை குனிய நாத்தி துணை நிற்க, சொந்த பந்தங்களும் நட்புகளும் வாழ்த்துரைக்க கனா கண்டேன் தோழி, உன் மலர்கரம் பற்றி வேள்வி தீயை வலம் வந்து நம் தாய் தந்தையின் தாழ் பணிந்து நல்வாழ்த்து வாங்க கனா கண்டேன் தோழி, பள்ளியறை பாடம் படிக்க மல்லி மலர் மெத்தையில் நான் காத்திருக்க, வெண் பட்டுடுத்தி வெள்ளி நிலா போல் வெள்ளி சொம்பில் பால் எடுத்து நானும் வழிய நீ வந்து நிற்க, நானும் வழிய நீ வந்து நிற்க, ஆசையில் நானும் உன்னை கட்டி அணைக்க கட்டில் குலுங்க கனா கண்டேன் தோழி, ஆசையில் நானும் உன்னை கட்டி அணைக்க கட்டில் குலுங்க கனா கண்டேன் தோழி. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.